இனிமை மிகு பாடல். அதிகாரம் 4. என்னே உன் அழகு என் அன்பே, என்னே உன் அழகு. முகத்திரைக்கு பின்னுள்ள உன் கண்கள் வெண்புறாக்கள். கிளையாதின் மலைச்சரிவில் இறங்கி வரும் வெள்ளாட்டு மந்தை போன்றது உன் கூந்தல். உன் பற்களோ மயிர் கத்தரிப்பதற்கென குளித்து கரையேறும் பெண் ஆடுகளின் மந்தை போல்வன. அவையாவும் இரட்டை குட்டி போட்டவை. அவற்றுள் ஒன்றேனும் மலடு இல்லை. செம்பட்டு இலை போன்றன உன் இதழ்கள். உன் வாய் எழில் மிக்கது. முகத்திரையின் பின்னிருக்கும் உன் கன்னங்கள் பிளந்த மாதுளம் பழத்திற்கு நிகரானவை. தாவீதின் கொத்தளம் போல் அமைந்துள்ளது உன் கழுத்து. வரி வரியாய் 1000 கேடயங்கள் ஆங்கே தொங்குகின்றன. அவையெல்லாம் வீரர்தம் படைக்கலன்களே. உன் முலைகள் இரண்டும் லீலிகள் நடுவில் மேயும் 2 மான் குட்டிகளை ஒக்கும். கலைமானின் இரட்டை குட்டிகளை ஒக்கும். பொழுது புலர்வதற்குள் நிழல்கள் மறைவதற்குள் வெள்ளை போல மலையினுக்கு விரைந்திடுவேன். சாம்பிராணி குன்றுக்கு சென்றிடுவேன். என் அன்பே, நீ முழுவதும் அழகே. மறுவோ உன்னில் சிறிதும் இலதே. லெபனோனிலிருந்து வந்திடு மணமகளே. லெபனோனிலிருந்து வந்திடு, புறப்படு. அமானா மலையுச்சியினின்று செனீர் மற்றும் எர்மோன் மலையுச்சியினின்று சிங்கங்களின் குகைகளினின்று புலிகளின் குன்றுகளினின்று இறங்கி வா. என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய் என் தங்காய் மணமகளே. உன் விழிவீச்சு ஒன்றினாலே, உன் ஆரத்தின் முத்து ஒன்றினாலே என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய். உன் காதல் எத்துணை நேர்த்தியானது என் தங்காய் என் மணமகளே. உன் காதல் திராட்சை தோட்டத்தினும் இனிது. உனது பரிமளத்தின் நறுமணமோ எவ்வகை தைலத்தின் நறுமணத்தினும் சிறந்தது. மணமகளே, உன் இதழ்கள் அமிழ்தம் பொழிகின்றன. உன் நாவின் கீழ் தேனும் பாலும் சுரக்கின்றன. உன் ஆடைகளின் நறுமணம் லெபனோனின் நறுமணத்திற்கு இணையானது. பூட்டியுள்ள தோட்டம் நீ என் தங்காய் மணமகளே. பூட்டியுள்ள தோட்டம் நீ. முத்திரையிட்ட கிணறு நீ. மாதுளை சோலையாய் தளிர்த்துள்ளாய். ஆங்கே தித்திக்கும் கனிகள் உண்டு. மருதோன்றியும் நரந்தமும் உண்டு. நரந்தம், மஞ்சள், வசம்பு, இலவங்கம், எல்லா வகை நறுமண மரங்களும் வெள்ளை போளமும் அகிலும் தலை சிறந்த நறுமண பொருள்கள் யாவும் உண்டு. நீ தோட்டங்களின் நீரூற்று, வற்றாது நீர் சுரக்கும் கிணறு, லெபனோனினின்று வரும் நீரோடை. வாடையே எழு, தென்றலே வா. என் தோட்டத்தின் மேல் வீசு, அதன் நறுமணம் பரவட்டும். என் காதலர் தம் தோட்டத்திற்கு வரட்டும். அதன் தித்திக்கும் கனிகளை உண்ணட்டும்.